போயிருக்கிறோம். அந்த நடராஜர் சன்னிதானத்தை பார்த்துருக்குறோம். பார்க்காம நம்ம வரமாட்டோம். அந்த நடராஜர் சன்னிதானத்தில் வந்து சிவபெருமானுடைய ஸ்டாண்டர்ட் போஸ் ஏகதேசம் எல்லா கோயில்லையும் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஆல் ஓவர் இந்தியா சிவன் கோயிலில் நடராஜர் சன்னிதானம் இருந்ததுன்னா அதில் வந்து அவருடைய ஸ்டாண்டர்ட் போஸ் வந்து தன்னுடைய வலது காலை தூக்கி ஆடுற மாதிரி தான் இருக்கும். ஊர்த்துவ தாண்டவம்லாம் இருக்கும். அது வந்து எங்கேயாவது ஒரு கோயிலில் தான் இருக்கும். ஆனால் எல்லா கோயில்களையும் வலது காலை தூக்கி வச்சு ஆடுற மாதிரி சிவபெருமான் இருப்பார். அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மதுரையில் மட்டும் இடது காலை தூக்கி ஆடுவார். இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. மதுரையில் மட்டும்தான் அந்த ஒரு இப்போ நான் பார்த்த வரைக்கும் அந்த இடது காலை தூக்கி ஆடுறது வந்து மதுரையில் மட்டும்தான் இங்குள்ள இருக்குது. இதுக்கு என்ன கதைன்னா, ராஜசேகர பாண்டியன் அப்படிங்கிற மன்னன் வந்து நாட்டை ஆண்டு கொண்டு வந்தான். அவனுக்கு வந்து ஆயக்கலைகள் 64 கலைகளையும் கற்று தேர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உண்டு. ஆனால் வந்து அவர் சிறந்த சிவபக்தர் நடராஜர் சன்னிதானத்தை வந்து மெய்மறந்து ரசிக்கக்கூடியவர். அவனுக்கு வந்து அந்த கலையை வந்து கற்றுக்கிறது ஒரு சின்ன தயக்கம் இருந்தது. ஏன்னா ஆடல் கலை நாயகன் வந்து சிவபெருமான் அப்படிங்கிறதுல வந்து அவனுக்கு வந்து ஒரு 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 பெருமிதமே உண்டு. அந்த கலையை நம்ம கற்றுக்கிட வேண்டாம். சிவபெருமானுக்கு வந்து நம்ம அது ஒரு குரு பாவனைன்னே வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அவனை கற்றுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை விட்டுடுறான். அப்போது சோழ நாட்டில் பக்கத்து சோழ நாட்டில் வந்து இருக்கக்கூடிய மன்னனுக்கும் இதே மாதிரி ராஜசேகர பாண்டியனை மாதிரி 64 கலைகளையும் கற்றுத்தேர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கற்றுத்தேர்ந்து சிறந்த திறமையாளனாக இருக்கிறான். அந்த நாட்டிலிருந்து வந்த ஒரு யாத்ரீகர் வந்து சோமசுந்தர கடவுளை வந்து வணங்குவதற்காக உள்ளே போகிறாரு. போய் அந்த கோயிலில் இருக்கிற சாமியெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட சொல்கிறாரு, எங்கள் மன்னன் வந்து 64 கலைகளையும் தேர்ந்தவர், உங்களுடைய மன்னன் எப்படி அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் மன்னனும் எல்லா கலைகளையும் கற்றவர், ஆனால் அவருக்கு வந்து ஆடல் கலை மட்டும் அவர் கற்றுக்கொள்ளலை. ஏன்னா எம்பெருமான் சிவபெருமானுக்கு வந்து அது ஆடல் கலை நாயகனாக இருக்கிறதுனால அவர் வந்து அதை கற்றுக்காமல் இருக்கிறாரு அப்படின்னு அந்த யாத்ரீகன் யார்கிட்ட பேசுகிறான்னா அவர் சொல்கிறார். சொன்ன உடனே அவருக்கு வந்து ஒரு நக்கலா சிரிப்பு வந்துச்சு. எங்கள் மன்னன் தான் கெத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரிப்பு வரவும், இந்த விஷயத்தை வந்து அந்த யார்கிட்ட பேசினானோ அவர் போய் மன்னன்கிட்ட போய் சொல்கிறாரு. சொன்ன உடனே அவருக்கு வந்து ஒரு சுருக்கடாயிருது. அப்போ நம்ம ஒரு கலைகளை கற்றுக்கிறதுன்னு நம்ம வந்து இறங்கிட்டோம்னா 64 கலைகளை கற்றுக்கிடணும், இது வந்து இறைவனோட உத்தரவு போல அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு நான் ஒன்றும் இழைச்சவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த கலையை கற்றுக்கிறதுக்கு குருவை வர சொல்லி அந்த டான்ஸை கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு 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 தீர்மானமாக கற்றுக்கணும்னு ஒரு வேகத்தில் வந்து இறங்குறவங்க வந்து இரவு பகல் பார்க்காம அப்படியே கண்டினியூஸாக கற்றுக்குவாங்கல்ல. அதே மாதிரி தான் ஆடல் கலையில் அந்த மன்னன் வந்து கடுமையான பயிற்சி எடுத்துக்கிறான். பயிற்சி எடுக்கும் பொழுது அந்த ஒரு கலை வந்து மூமெண்ட்ஸு, பாடி மூமெண்ட்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து ரொம்ப அவனுக்கு வலிக்குது. வலித்த உடனே உடம்பெல்லாம் வலி தாங்க முடியாமல் இறைவன் சன்னிதானத்துக்குள்ளே போய், இறைவா உங்களுடைய நான் ஒரு தடவை ஒரு வாரம் அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கே எனக்கு இப்படி கால் எனக்கு வலிக்குது அப்படின்னு மெய்மறந்து ரசித்து சொல்கிறான். ஆனால் அவருக்கு இறையனாருக்கு வந்து கால் வலிக்குமேன்னு ஒரு ஒரு தாய்மை உள்ளத்தோட சொல்கிறான். உங்கள் கால் நீங்கள் இப்படி தூக்கி வச்சு ஆடுறீங்க, உங்கள் கால் முந்தனவோ அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படும் போது இறையனார் வந்து அவனை பார்த்துட்டு, இந்த பயப்புள்ள நம்மளை எப்படி பார்த்து ரசிக்குது பாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சிரிப்பு வருது. அப்போ சொல்கிறான், இறைவா எனக்காக நீங்கள் கால் மாறி ஆடணும், நான் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது சாமி எப்படி சட்டுன்னு கேட்பாரு. அவன் வந்து சாமி கால் மாற்ற மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லணும். கண்ணீர் வருது, வாழை எடுக்கிறான். நீங்கள் கால் மாற்றி ஆடலைன்னா கழுத்து அறுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பிள்ளை மாதிரி ஒரு பிடிவாதம் பிடிக்கிறான். பிடிவாதம் இந்த பயவுல கழுத்து அறுத்தாலும் அறுத்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இறையனார் என்ன பண்ணுறாரு, காலை கீழே இறக்கி வச்சு
காலை ஊன்றி தன்னுடைய இடது காலை தூக்கி அந்த போஸ் கொடுக்குறாரு, அந்த ஆடுற போஸை கொடுக்குறாரு. அவன் அப்படியே மெய் சிலுத்து போகிறான். சிலுத்து போயிட்டு, இறைவா இந்த மெய்யுணர்வோடு நான் உங்களை ரசித்த மாதிரி இனி வரக்கூடிய அத்தனை பேரும் உங்களை ரசிக்கணும், உங்களை வணங்கணும், இந்த பக்தியை அனுபவிக்கணும். அதனால நீங்கள் இப்படியே இந்த கால் மாற்றி ஆடின இடது காலை தூக்கி ஆடின கோலத்திலேயே மதுரையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை வச்ச உடனே அப்படியே அந்த போஸில் நின்றுறாரு. இதுதான் வந்து கால் மாற்றி ஆடி இது பண்ண ஒரு கதை. இந்த கதையில வந்து என்ன தெரியுது அப்படின்னா, மன்னனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இறைவனாட்ட போய் அன்பு மிகுதியில ஒரு சின்ன பிள்ளை மாதிரி பிடிவாதம் பிடிக்கும்போது இறைவன் செவி சாய்ப்பார் அப்படிங்கிற வந்து எனக்கு இந்த கதையை ஒவ்வொரு முறை படிக்கும் பொழுதும் அப்படி ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கும். கேட்டது கொடுப்பாரு கடவுள் தான் அப்படின்னு இருந்தா கூட இது வந்து பிடிவாதம் பிடிச்சி ஒரு சின்ன பிள்ளை மாதிரி எனக்காக கால் மாற்றி ஆடுங்க, உன்னுடைய கால் முந்தனவோ அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் நம்மளே ஒரு மெய் ஒரு சிலுக்கக்கூடிய ஒரு இது கிடைக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.